வந்து கேரளா, நான் வந்து இலங்கை. கோவிலை விட அதிக பிரார்த்தனை உள்ள இடம் மருத்துவமனை. திருமண மேடையை விட அதிக காதலும் கண்ணீர் நிறைந்த இடம் விமான நிலையம். இறுதியில் ஒன்று மட்டும் புரிந்தது, இறப்பின் போது பிரிவின் போது தான். சூப்பர். நல்லா போதும் அக்கா. தமிழ்நாடு வரைகளா ஒரு நேரம் வேறுவன். ஆனா ஓகே. மகாபிரபா தேங்க்ஸ் அண்ணா. மகாபிரபா தேங்க்ஸ் தேங்க்ஸ் தேங்க்ஸ். ஹாய் வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஐயோ இதுடா மாசிக்கு வந்த சோதனை. சாலை உனக்கு தாஜ்மஹால் கட்டுவோம். ஆமாண்ணா, போய் முதல்ல ஒரு வீடை கட்டுங்க, அதுக்கப்புறம் தாஜ்மஹால் கட்டுவோம். சாப்பிட்டீங்களா சாலினியோ? நான் சாப்பிட்டீங்களா? ஹாய் மேடம் வாங்க. சிவலிங்கம் ஹாய். தமிழ் டாஸ் மாசலாமணி காமெடி பேசாம இருக்கே. தாமல் பாவம். தாமல் பேர உன்னை எப்படி வச்சு கலாய்க்கிறான்னு சிரிப்பா இருக்கு. ஐயோ வேலவன் புறம் முதலில் டீ குடிக்க காசு இருக்கா? அத்தான் சொன்னனே முதல் சொந்தமா வீடு கட்ட சொல்லி, அதுக்கப்புறம் தாஜ்மஹாலுக்கு போட்டேன். சிரிச்சிச்சு வாய் வலிக்குது. தாமல் விடு விடு. மாசலாமணிக்கும் தமிழுக்கும் அந்த சோதனையை பேர். ஐயோ ஐயோ தமிழ் நீ டைம் அவுட் போட அவன் சொல்ற பேச்சை பத்தியா? அதனைக்கு சிரிப்பா இருக்கு. காய்சாணி நல்லா இருக்கியா? சில்லங்கால சிங்கிலையும் சங்கரன் நான் சொன்னேன். ஆமாடா ஏசிபி மாசலாமணி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு. என்ன வேலை பார்க்குறீங்க? நானா தண்டை சோறு வேலைக்கெல்லாம் போக மாட்டேன்னா. ஐயோ மாசலாமணி இனி பேச மாட்டான். ரெண்டு பேத்துக்கு சண்டையை மூட்டி விட்டாச்சு. மாசலாமணிக்கு தமிழுக்கு சண்டையை மூட்டி விட்டாச்சு. இனி பிரச்சனை இல்லை. வாங்க பழகலாம், வாங்க பழகலாம், வாங்க சாப்பிட்டு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓ சரோயினி நெஞ்சு வலிக்குதா? எண்ணெயை போட்டு உருவங்க சரியா. என்னோட இதயத்தில் நீ ஒரு கோவில். ஓ சரியண்ணா. சரி சரி லைக்க போடுங்க. சிரிச்சது காணும். ஓகே பாலாண்ணா. அப்படியா ஆசண்ணா? ஓகே ஓகே. சுபாசண்ணா ஹாய் வணக்கம். மாசலாமணி போயிட்டுது. பிரசன்னா புரியல. நினைவு இருக்கான்னு கேட்குறீங்களா? போன ஜென்மத்தில் பார்த்துருக்கேன் நான் ஏதோ ஒரு குப்பட ஸ்பில்ல. இப்போதான் ஞாபகம் வருது. கார்த்திக் கவியண்ணா வணக்கம். ஓ அவன் எங்கே போகிறது? சைலண்ட் வாட்ச் பண்ணுவான். நீங்கள் தூத்துக்குடிக்கு ரெடியா? புரியலை சார். உனக்கா ஒரு தாஜ்மஹால். அதான் அவன் சொன்னானே முதல்ல டீ குடிக்க காசு இருக்கான்னு.